இப்போ வந்து ஒயர் கனெக்ஷன் பார்க்கலாம். ஓகேங்களா, பாருங்கள். இது வந்து 16 ஆம்ஸ் 15 லிட்டர்னால இது வந்து 16 ஆம்ஸ் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. இது வந்து லைன். ஓகேங்களா, லைன் இருக்குங்களா, ஃபேஸ். இது வந்து என்னன்னு இருக்கு. இது வந்து நியூட்ரல். ஓகேங்களா, இது வந்து எர்த்து. ஓகேங்களா, எர்த்து கம்பல்சரி இருக்கணும். ஓகேங்களா, பாருங்க. இதுவே இங்கேயே பாருங்க, இவங்களே சொல்லியிருக்காங்க பாருங்க, 230 வோல்ட் ஸ்டாண்டிங் லாஸ். ஓகேங்களா, வாட்டர் ஹீட் 30 மீட்டர், அந்த அளவுக்கு ரேட்டட் ப்ரெஷர். ஓகேங்களா, வீனஸு க்ளோஸ்டு வாட்டர் ஹீட்டர். ஓகேங்களா, இது வந்து 15 லிட்டரு. இது வந்து 2.0 கிலோ வோல்ட். ஓகேங்களா, எடுக்கும். ஓகேங்களா, இது வந்து டிசம்பர் 15 மாடல் நம்பர் பிங்கிற மாடலு. இது வந்து 2003 வாங்கியிருக்காங்க. ஓகேங்களா, இதில் வந்து பார்த்தீங்கன்னா சிவப்பு. இப்போ வந்து இந்த கேபிளில் இருந்து ஒயர் வருது. ஓகேங்களா, ஒயர் கனெக்ஷன். ஓகேங்களா, பார்க்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபேஸ். ஓகேங்களா, இதை ஃபேஸ் லைன் வந்தோடனையும் கேப்லரி தெர்மோஸ்டேட் அட்ஜஸ்டபுளில் வந்து உள்ளே வந்து இதிலிருந்து இந்த ஒயரில் இருந்து அவுட்புட்டு வந்து இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ஓஎல்பிம்பாங்க, அதாவது ஓவர்லோடு சுவிட்சு. ஓகேங்களா, இதுக்கு வந்துட்டு தான் இதுக்கு போகும். ஓகேங்களா, ஒவ்வொரு டைமும் வந்து ஓடாது வாட்டர் ஹீட்ரு. ஓகேங்களா, ஓடாத போது பார்த்தீங்கன்னா இதில் ப்ரெஸ் இருக்கும். ப்ரெஸ் பட்டன் அழுத்துனீங்கன்னா இது வந்து அந்த ரிலீஃப் ஆகிக்கும். ஓகேங்களா, இது வந்து ப்ரெஸ் பண்ணிங்கன்னா உள்ளே வந்து ரிஃப்ரீட் ஆகிக்கும். ஓகேங்களா, இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபேஸில் இருந்து பார்த்தீங்கன்னா இந்த கேப்லரி தெர்மோஸ்டேட் அட்ஜஸ்டபிள் வந்து பார்த்தீங்கன்னா ஓஎல்பி ஓவர்லோடுங்கப்பாங்க. இந்த சுவிட்சில் இருந்து வந்துட்டோன்னே ஃபர்ஸ்ட் எலிமெண்ட்டிலிருந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் எலிமெண்ட்டுக்கு அதே கனெக்டிலிருந்து செகண்ட் எலிமெண்ட்டிலிருந்து மறுபடியும் ஃபர்ஸ்ட் எலிமெண்ட்டில் இன்னொரு எம்டியாக இருக்கிறது நியூட்ரலை கொடுத்துட்றோம். ஓகேவா, நியூட்ரலை கொடுத்துட்டு இந்த லைட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டைரெக்டாக செகண்ட் எலிமெண்ட்டில் 2 நீல் கொடுத்துருக்கோம். 2க்கு வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்கோம். ஓகேங்களா, எர்த்து வந்து பார்த்தீங்கன்னா அப்படி எர்த்து உங்கள் கொண்டு வந்துட்டு பாடியோட அட்டாச் பண்ணியிருக்கோம். ஓகேங்களா, இதுதான் மேட்ரு. ஓகேங்களா, இப்போ வந்து இந்த எலிமெண்ட் வந்து பிரித்து காட்டுறேன் எப்படி இருக்குன்னு மட்டும் பாருங்க. இந்த எலிமெண்ட் மட்டும் எப்படி இருக்குன்னு மட்டும் பாருங்க. ஓகேங்களா, இந்த எர்த்து பாருங்க, இதிலிருந்து இங்க பாருங்க, இந்த எர்த்து இதிலிருந்து வந்து இந்த சென்டர் இதுக்கு காமனா கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா, இதை ஹீட் ஆகுறது. ஓகேங்களா, ஓகேங்களா, இதுக்குள்ள இப்படிதான் இருக்கு. ஓகேங்களா, இந்த எலிமெண்ட் இந்த ஹீட் எலிமெண்ட்டுங்க. ஓகேங்களா, அப்படியே உள்ள விட வேண்டியதுதான். ஓகேங்களா, மறுபடியும் நம்ம வந்து இதுக்குள்ள வச்சு இப்போ வந்து ஃபிட் பண்ணுறோம். ஓகேங்களா, இதில் வந்து இந்த லைட்டை வந்து ஃபிட் பண்ணுறோம். ஓகேங்களா, பண்ணிட்டு இதை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நின்று இதில் வந்து ஸ்க்ரூ வந்து செட் ஆகிற மாரி. ஓகேங்களா, ஃபஸ்ட்டு ஒரு ஸ்க்ரூ போட்டுக்குவோம். ரெடி பண்ணியாச்சு. இப்போ வந்து ஃபிட் பண்ணுறோம். ஓகேங்களா, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா